மை சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா என் டாய் ரிவ்யூ. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரெடி. ஸோ நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் என்ன டாய் பார்த்தீங்கன்னா இந்த கிண்டர் பிளாக்ஸ். இதுதான் வந்து ஒரு பில்டிங் பிளாக்ஸ் செட். ஸோ இந்த டாயோட விலை பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 200 to 300 rupees வரைக்கும் ஆகும். ஸோ வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ரெடி. ஸோ வாங்க திறக்கலாம். ஸோ டண்டடாய் இதான் வந்து நம்ம பிளாக்ஸ். ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து புக்கு எப்படி செய்யணும்னு புக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிண்டர் பிளாக்ஸ் கார் அண்ட் டேங்க் டம் செட். இது வந்து காருக்கான செட்டு. இன்னும் இதே மாதிரி நிறையா செட்டு இருக்குது. ஃப்ளைட்டு ஹெலிகாப்டர் செட்டெல்லாம் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் இங்கே எப்படி வேலை கிட்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் ட்ரக்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் ட்ரக்ஸ் எல்லாம் நம்ம செய்யலாம். இது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கிழிஞ்சு தான் இருக்குது, ஏன்னா பழசு, இது ரொம்ப பழசு. ஸோ இங்கே வந்து என்ன பிளாக்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாம் பிளாக்ஸ் என்ன இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கொஞ்சம் கிழிஞ்சிருக்கா, அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப பழசு. ஸோ இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன் புக்கு. அவ்வளோதான் இன்ஸ்ட்ரக்ஷன் புக்கு. ஸோ இந்த டாயோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா இதெல்லாம் பாருங்கள் பெருசாக இருக்குது. இது குழந்தைங்களோட வாய்க்குள்ளே போகாமல் நம்ம தடுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பிளாக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஸ்கொயர் பிளாக்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் பிளாக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பெரிய ரெக்டாங்கிள் பிளாக்ஸ் இருக்குது. இங்கே மாதிரி டேங்க்கு. இதுக்குள்ளே வந்து வேணும்னா நம்ம தண்ணி நிரப்பிக்கலாம். இந்த டேங்க்குள்ளே தண்ணி நிரப்பிக்கலாம் நம்ம வேணும்னா. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இது வந்து ஒரு மண் எடுத்துகிட்டு போகிற லோடர் மாதிரி, அந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்கள். இதுக்குள்ளே நிறையா திங்ஸ் வச்சு போகலாம். ஸோ இது வந்து இங்கே வச்சிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரோலர். இப்படி உருண்டு போகிறதுக்கு இதுதான் ரோலர். ஸோ இவங்க வந்து ரெண்டு மனுஷங்க. இங்கே பாருங்கள் க்ரீன் கலர் அண்ட் ஆரஞ்சு ப்ளூ க்ரீன் அண்ட் ப்ளூ ரெண்டு மனுஷங்க கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறையா பிளாக்ஸ் இருக்குது. இது வந்து ஹார்ட் குவாலிட்டி பிளாஸ்டிக்கில் செஞ்சது. ஸோ அதனால் இது ரொம்ப நாள் ஒழிக்கும். ஸோ இவ்வளோதான் இந்த டாயோட இது. ஸோ இந்த டாயோட ரிவ்யூ அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். until that take care, bye bye.